என்கிட்ட பார்த்தீங்கன்னா MIVIல ரீசெண்டா லான்ச் பண்ணப்பட்ட Duopods F40 இருக்கு. இது சும்மா வெர்ஷன் அப்கிரேட் பண்றதுக்காக லான்ச் பண்ணப்பட்டதா? இல்ல உண்மையிலே ஒர்த்தா இருக்கா? இந்த வீடியோல தெளிவா பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதோட டிசைன் அண்ட் பில்டு குவாலிட்டி வைஸ் பார்த்தலாம். இதோட டிசைன் வைஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டும் பண்ணுற மாதிரி மேட் ஃபினிஷ் நல்லாவே பண்ணிக்கிறாங்க. பக்கா மாசாக இருக்குது, குட். இதோட ஷேப் வைஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா MIVIல ஒரு புதுசாக ஒரு நியூ ஷேப் ட்ரை பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, குட்டாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா க்யூட்டாக ஒரு 4 LED இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. கேஸில் எவ்வளோ சார்ஜ் இருக்குது பார்க்கறதுக்கு. அப்படியே கீழே வந்தீங்கன்னா நம்மளுக்கு சார்ஜிங்காக C டைப் போட்டு தந்துக்கிறாங்க. அப்படியே மேலே வந்தீங்கன்னா எவ்வளோ ஆட்டினாலும் நம்மளோட ஏர்பட்டு கீழே விழுவில கேஸை விட்டு கேஸோட ஃபிட்டு செம்மையாக இருக்குது. இந்த ஏர்பட்டை எடுத்து காதில் மாற்றிட்டு எவ்வளோ ஆட்டினாலும் சில டைம் விழுவுது, சில டைம் விழுவாமல் இருக்குது. ஸோ நீங்கள் ரன்னிங் இல்லை ஜாக்கிங் போகும்போது இதை கொஞ்சம் கவனத்தில் வச்சு இருக்கிற மாதிரி இருக்குது. இயரோட ஃபிட்டு பார்த்தீங்கன்னா அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதை மட்டும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் இன்னுமே டிசைனில் பக்கா மாசாக வந்திருக்கும். இது மட்டும் தான் நான் இஷ்யூவாக பார்த்தேன் டிசைன் வைஸ் பார்க்கும்போது. செகண்டாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டில் இருக்கிற டச் கண்ட்ரோலை பற்றி பார்ப்போங்க. 2000 ரூபாய் பட்ஜெட்டில் தராது, 1000 பட்ஜெட்டில் தந்துக்கிறாங்க. வேறு ஒன்றுமே இல்லை, வால்யூம் இந்த டச் மூலியமாக நம்மளால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இந்த டச் மூலியமாக என்னென்ன பண்ணலாம் நான் சொல்கிறேன் கேளுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டேப் ஒன் சைட் பண்ணிங்களா நம்மளுக்கு ப்ளே ஆகிற வீடியோ ஸ்டாப் ஆகிடும். அதே இன்னொரு சைடு சிங்கிள் டேப் பண்ணிங்களா ஸ்டாப் ஆன வீடியோ ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஒன் சைடு பார்த்தீங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணிங்களா வால்யூம் டவுன் ஆகும். அதே இன்னொரு சைடு லாங் ப்ரெஸ் பண்ணிங்களா வால்யூம் அப் ஆகும். இதே மாதிரி கூகுள் அசிஸ்டன்ட் சிரி எல்லாத்தையுமே அசஸ் பண்ணிக்கலாம். அதே காலை கட் பண்ணுறது, காலை அட்டன் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே இந்த டச் கண்ட்ரோல் மூலியமாக பண்ணிக்கலாம். பட் ஆனால் இந்த டச் கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிகேட்டர் கொடுக்கல, எங்கே டச் இருக்குது ஐடென்டிஃபை பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது. இது எனக்கு ஒரு இஷ்யூவாக தான் தோணுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டச்சோட லேட்டன்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது, டிலே டைம் அதிகமாக இருக்குது, ரெஸ்பான்சிவாக இல்லை. டச்சில் இவ்வளோ ஃபீச்சர் கொடுத்துருந்தாலும் ரெஸ்பான்சிவாக இல்லாதனால எனக்கு இந்த ப்ராடக்ட்டோட டச் அந்த அளவு பிடிக்கலங்க. ஒருத்தவங்க ஏர்பட் வாங்குறீங்களா முக்கியமாக ஆடியோ வைஸ் தான் பார்ப்பீங்க. அப்படி ஆடியோ குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது நம்மளுக்கு பேஸாக இருக்கட்டும் ட்ரிபிளாக இருக்கட்டும் ஈக்குவலான ஒரு லெவலில் தான் கொடுத்துக்கிறாங்க. நீங்கள் ஒரு பேஸ் லெவலாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக செட் ஆகாதுங்க. இது பேஸ் அந்த லெவல் தான் கொடுக்கல, ஈக்குவலான ஒரு லெவலில் கொடுத்துக்கிறாங்க. மெலோடி சாங் அந்த மாதிரி கேட்குறவங்களா இருந்தீங்கன்னா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு 80% தான் கரெக்டான சவுண்டு, உங்களுக்கு 100% வேணும், அதோட லவுடாக வேணும்னு நினச்சாலும் வச்சு கேட்கலாம். லவுடாக தான் இருக்குது தவிர இரிட்டேட்டிங் ஃபீலை கொடுக்கவே இல்லைங்க. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா டிசைன் வைஸாக இருக்கட்டும் இல்லை டச் கண்ட்ரோலாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே ஒரு இஷ்யூவாக சொன்னேன். பட் ஆனால் இதில் எனக்கு இஷ்யூ அப்படி ஒன்று தோணவே இல்லை. சவுண்டு குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது பர்ஃபெக்டாக இருக்குது. பட் ஆனால் இந்த ஏர்பட்டை நம்ம 1 hour மேலே யூஸ் பண்ணால் நம்மளுக்கு ஏரை சுற்றி ரொம்ப பெயினாக இருக்குது. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. டிசைன் வைஸ் நல்லா இல்லை, அதுவுமே டிசைனில் ஒரு இஷ்யூவாக தான் இருக்குது. இதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். இதோட பேட்டரி வைஸ் பார்க்கும்போது அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா 50 hours வரைக்கும் தாக்கு பிடிக்கும் அப்படி சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா MIVIல ஒரு நெக் பேண்ட் நான் ரிவ்யூ பண்ணியிருந்தேன். அதில் ஒரு 8 hours வரைக்கும் தாக்கு பிடிக்கும் சொன்னாங்க. பட் ஆனால் நான் டெஸ்ட் பண்ணதில் 2 hours வரைக்கும் தான் தாக்கு பிடிச்சது. அதை நான் ரிவ்யூலே சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தான் இதோட பேட்டரி இருக்க போது 50 hours தான் எங்கே வரப்போகுதுன்னு நினச்சேன். பட் ஆனால் நான் டெஸ்ட் பண்ணதில் செம்மையாக எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டேன். ஏன் பார்த்தீங்கன்னா இதோட ஏர்பட்டில் 1 time சார்ஜ் பண்ணி 100% யூஸ் பண்ணும்போது 20% குறையிறதுக்கு கிட்டத்தட்ட 3 hours எடுத்துக்கிட்டு அப்படி பார்க்கும்போது ஒரு ஏர்பட்டில் நம்மளுக்கு இன்டூ 5 பண்ணிங்களாம் நம்மளுக்கு 15 hours வரைக்கும் தாக்கு பிடிக்கும் அப்படி என்னோட ஸ்ட்ராட்டஜி. அதே மாதிரி ஒரு 4 times வரைக்கும் கேஸில் நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணிங்கன்னா 60 hours வரைக்கும் ப்ளேபேக் தரும். அதாவது அவங்க சொன்னது 50 hours ப்ளஸ் வரைக்கும் ப்ளேபேக் தரும். அப்படி தான் என்னோட ஸ்ட்ராட்டஜி. இந்த பேட்டரி வைஸ் பார்க்கும்போது இந்த ரேஞ்சில் யாருமே தரல. நீங்கள் கண்ணை மூடிட்டு பேட்டரி வைஸ் பார்க்கும்போது வாங்கிக்கலாம். இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 hour 15 minutes வரைக்கும் டேக் பண்ணிக்குது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இதில் சில ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணிட்டேன், அது எல்லாத்தையுமே இப்போ சொல்கிறேன். லேட்டன்சி இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் கேமர்ஸாக இருக்கட்டும் இல்லை எடிட்டராக இருக்கட்டும் உங்களுக்கு சுத்தமாக செட் ஆகாது, அதை நான் சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் ஆடியோ குவாலிட்டி நல்லா இருக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இதில் 30mm டிரைவர் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா 10mm தான் யூஸ் பண்ணுவாங்க. இதில் 30mm யூஸ் பண்ணது ரொம்ப நல்லது, சூப்பர் குட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி 5.0 தான் தந்துக்கிறாங்க. எல்லாத்தையுமே தர மாதிரி ப்ளூடூத் 5.0 தான் தந்துக்கிறாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதில் 1 year வாரண்ட்டி இருக்குது. நீங்கள் ஃபிசிக்கல் டேமேஜாக இருந்தால் கிளைம் பண்ண முடியாது. அதே மேனுஃபேக்சர் டிஃபெக்டாக இருந்தால் கிளைம் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லி அவங்க சொல்கிறாங்க.
நீங்க எந்தெந்த விஷயத்துக்காக இந்த ப்ராடக்ட்டை வாங்கலாம் நான் சொல்றேன் கேளுங்க. பேட்டரி பவர் செம்மையா வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டை நீங்க கண்ணை மூடிட்டு ரூ. 1000 பட்ஜெட்ல கன்ஃபார்மா வாங்கிக்கலாம். ஏன்னா 50 ஹார்ஸ் பிளஸ் நீங்க வந்து எதிர்பார்க்கலாம் ப்ளே பேக்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஆடியோ குவாலிட்டி நல்ல மீடியமா மெலோடி சாங்கா கேட்குற மாதிரி வேணும்னு நினைச்சாலும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். ஆடியோ குவாலிட்டி வைஸ் எந்த இஷ்யூமே இல்ல. இந்த ப்ராடக்ட்ல இருக்கிற டிஸ்அட்வான்டேஜ் நான் சொல்றேன். இப்படி நம்ம ஷேக் பண்ணா சில டைம் கீழே விழுவுது, சில டைம் கீழே விழுவல. ஸோ வந்து டிசைன் அந்த அளவு மேட் பண்ணல. அதே மாதிரி 1 ஹவர் மேலே நம்ம யூஸ் பண்ணா ஏரை சுற்றி பெயின் வருது, அதுவுமே பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேட்டன்சி டிலே இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ வந்து நீங்கள் எடிட்டராக இருந்தால் இல்லை வந்து நீங்கள் கேமராக இருந்தால் உங்களுக்கு செட்டே ஆகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் டச் பேனலில் நிறைய ஃபீச்சர் தந்து இருந்தாலும் அந்த அளவுக்கு ரெஸ்பான்சிவாக இல்லை. இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ மட்டும் இல்லை, நம்ம சேனல் நிறைய வீடியோ இருக்குதுங்க, பாருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தாங்க. டேக் கேன் டூ எனிதிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அமேசிங்கான வீடியோவில் நம்ம சந்திப்போம்.